నాలాయిర దివ్య ప్రబంధంలోని తిరునెడుందండకము అనే రచనను తిరుమంగయ్యాళ్వార్ రచించారు. ఈ తిరునెడుందండకము నాలాయిర దివ్య ప్రబంధములో 30 పాశ్రములతో నిండి ఉన్నది. తిరుమంగయ్యాళ్వారు ఆత్మస్వరూపుడై ఉన్న ఆ భగవంతుడి గురించి చెబుతూ ఈ భూమి మీద ఆత్మనాథుడై ఉన్న దివ్య దేశముల గురించి చెబుతూ ఒక తల్లి తన బిడ్డ గురించి చెబుతున్నట్లుగా మన మనసు ఆ స్వామి గురించి ఎలా ఆలోచించాలో ఈ తిరునెడుందండకంలో వివరించుకుంటూ వచ్చారు. ఈరోజు తిరునెడుందండకములోని 30 పాశ్రములను చూద్దాము. మొదటి పాశ్రం. మెన్ ఒరువాయ్ మున్నరువిల్ வேத்தனாங்காய் விளகொளையாய் முளைத்து எழுந்தோ திங்கள் தானாய் பெண் ஒருவாய் முன்னருவில் பிணிமோப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பா ரத்கே எண்ணா தூ எண்ணும் பொன் ஒருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் ஒருவாய் அனல் உருவில் திகழஞ்சோதி தன் ஒருவாய் என்னருவில் நின்ற எந்தை தளேறு புரையும் திருவடியன் தலை மேலவே. రెండవ పాశ్రం. పారొరు నీర్ ఎరికాల్ విశుంభూం మాకి పల్వేరు శమయము మాయ్ పరందు నిన్రా ఏరరువిల్ మూవరుమే ఇన నిన్రా ఇమయ్యవర్తం తిరువరువేరు ఎన్నుம் போது ஓரொருவம் பொன்னருவும் ஒன்று செம்தி ஒன்று மாக்கடல் உருவமொத்து நின்றா மூவுருவம் கண்ட போதான்றாம் சோதி முகிலுருவம் எம்மடிகள் உருவம் தானே. మూడవ పాశ్రం. திருவடிவல் கருணெடுமால் சேயான் என்றும் திரைத்தே கண்வளை இருவாய் திகழந்தான் என்றும் பெருவடிவில் கடல் முதம் கொண்டம் காலம் பெருமானை கருநீலா வண்ணம் தன்னை ஒரு வடிவத்து ஓரொருவென்று உணரா லாக்கா ஊழி தூரூழி நின்று ஏத்திலல்லால் கருவடிவில் செம்கண்ணவண்ணன் தன்னை கட்டுரையே யாரொருவர் காங்கிருப்பாரே. இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால்தோ நீர்வின் பூதமைந்தாய் செந்திரத்தா தமிழோ செய்வட சொல்லாக்கி திசை நாங்குமாய் திங்கள் ஞானராக்கி அந்திரத்தில் தேவர்க்கும் அறியலாக்கா அந்த நனனை அந்தனர் மாட்டு அந்தி வைத்தா மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்றும் வாழுதியேல் வாழலாம் நம்மட நெஞ்சமே. ஐதோ பாசுரம். ஒன்மிதியில் பொன்னல் உறவி ஒரு கால் நிற்பா ஒரு காலும் காமருஷீர் நுள்ளத்து என் மதியும் கடந்து அண்டமீது போக்கி இருவிசும்பி நூடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிரத்து ஓடி தாரகையின் புறந்த ததவி அப்பால் மிக்கு மண் முழுத்தும் அகப்படத்து நின்ற எந்தை மலர் புரையும் திருவடியே வணங்கினேனே. ஆறோ பாசுரம். அலம் புரிந்தானிடும் தடக்கை அமரவேந்தனை அஞ்சிரை பொல்வந்தனி பாக்கன் அவுணர்கென்றும் செலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தானுகந்தா ஊரெல்லாம் தன் தாழ்பாடி நிலம் புறந்து வரும் கழுலி பெண்ணை ஈத்த நெடுவை வேய் கல்படும் முத்தம் உந்த உந்தி புலம் பரந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலர் தொழுந்தும் போது நெஞ்சே. ஏடோ பாசுரம். வற்புடையாவரை நெடுந்தோள் மன்னர் மாளவடிவாய மழுவேந்தி உலகமாண்டு வேற்புடையா நெடும் கடலுள் தனிவேல் உயர்த்தவேல் முதலாவென்றா நூர் விந்தமேயா கற்புடையா மடகண்ணி காவல் பூண்டா கடிவொளில் சூழ் நெடுமருக்கில் கமிழ்வேலி பொற்புடையா மலை அரையன் பணிய நின்றா பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. ఎనిమిదో పాశ్రం. நிறக்கத்தாய் நெடுவரை என் உச்சி மேலாய் நிலா தொங்கல் தொண்டத்தாய் நிறைந்த கச்சி ஓரகத்தாய் ஒன்துளை நீர் வேகா உள்ளாய் உள்ளே
வாருள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கல்வா காமருபூம் காவீரின் தெம்பால் மன்னு பேரகத்தாய் வேராத்து என் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. 9వ பாசுரம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பீராய் கொங்குத்தாறு வளங்கொன்றை இளங்கள் மார்வன் குலவரையின் மடபாவை இடபால் கொண்டான் பங்கத்தாய் பார்குடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்கொத்தாய் எம்பெருமான் உன்னை நாடியேலை ஏன் இங்கனமே ஒளிகர் தருக்கேனே. 10వ பாசுரம். பொன்னானாய் பொழிலேலும் காவர் பூண்டா புகழானாய் கல்வாயா தொண்டனேன் நான் என்னானாய் என்றல் அல்லால் என் அறிவன் ஏழை ஏன் உகலமே தூ என் தென்னானாய் வடவானாய் கொடபாலனாய் குணபாலமதையானாயும் மையோர்கென்றும் முன்னானாய் பெண்ணானார் வணங்கு ஜோதி திருமூலி கலதானாய் முதலானாயே. 11వ பாசுரம். பட்டொடு கோமையர் திறங்கும் பாவை பேணாளவன் நெடுங்கண்ணீர் ததும்பு வள்ளி கொள்ளாறு எட்டனை போதேன் குடங்காலி ருக்க கிள்ளாள் எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும் மட்டுவிக்கி மணிவண்டு முரலும் கூந்தல் மணவானை துஷைத்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சி சொல்லன்னா சொல்லாய் நங்காய் கடல் வண்ணரி துஷைத்தார் காப்பாரே. 12వ பாசுரம். நெம்லுருக்கி கண் பனிர்க்கும் ஷோரும் நெடுதியர்க்கும் முண்டரியாளருக்கும் பேணாளு நம்ளரவில் துயிலா மறந்த நம்பி என்னும் வம்பார் பூம் வயலாலை மைந்தா என்னும் அம்லிரியையா புட்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கமாடுது மோதோழி என்னும் என் சிறுக்கின் கீழ் அடங்கா பெண்ணை வைத்தேன் இருநிலத்துவோர் வழிபடைத்தேன் ஏ பாவமே. 13వ பாசுரம். கல் எடுத்து கல் மாறிகாத்தா என்றும் காமரு பூங்கச்சி யோரகத்தா என்றும் வெள்ளீரத்து மெல்லியல் தோள் தோயந்தா என்றும் வெகாவில் துயில் அமர்ந்த வேந்தே என்றும் மல்லடர்த்து மல்லரை அன்று ஆட்டா என்றும் மா கீண்டா கைத்துலத்து என் மைந்தா என்றும் சொல்லெடுத்து தன் கிளியை சொல்லே என்று முளை மேல் தொழி சோரகின்றாளே. 14వ பாசுரம். முளை கத்திரை குறுங்கொடியில் முகலை மூவா மூலகம் கடந்து அப்பால் முதலாய் நின்றாள் அவரியா ஆரமுத்தை அரங்கிமேயா அந்தணர் தம் சிந்தா யானை விளகொளியை மரகத்தை திருதிங்கா தங்காவில் வேகாவில் திருமாலை பாட கேட்டு வளரதனால் பயன் பேத்தேன் வருக என்று மடகிளியை கை கூப்பி வணங்கினாளே. 15వ பாசுரம். கல் உயிரந்தான் நெடுமதில் சூழ் கச்சி மேயா களிரென்றும் கடல் கிடந்தா கனியை என்றும் அல்லியம் பூமலர் போயக்கை பழன்வேலி அணியழுந்தோர் நின்று கந்த அம்மான் என்றும் சொல்லி இறந்த நெடுவீணை முலை மேல் தாங்கி தூமுறவல் நகை இறையை தோன்றா நக்குமேல் விரல் கள்ளு சிவபைத்தா தடவியாங்கே மென் கிளி போல மிகமிழத்தும் என் பேத்தையே. 16వ பாசுரம். கன்றுமேயத்து இனது கந்தா காளாய் என்றும் கடிபொழில் சூழ் கண்ணரபுரத்து என் கனியே என்றும் அன்று அமர கூத்தாடி மகிழ்ந்தார் என்றும் வடமதிரு வேங்கடம் மெய்யா மைந்தா என்றும் வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும் விரல் ஒளில் சூழ் நரையூர் நின்றா என்றும் தொன்று குழல் கருநிறத்து என் துணையே என்னும் என்றும் துணை முலை மேல் துளிசோர சோரகின்றாளே.
17వ పాసురం. பொங்கார்மென் இளம் கொங்கை பொன்னே பூப்பரபொரும் கையல் கண்ணீர் அரும்ப போந்து நின்று செங்காலமட பொருவம் படைக்கு பேசும் சிறுகுரலு கொடலறி கிச்சிந்தைத்து ஆங்கே தங்காலும் தன் குடந்தை நகரம் பாடி தன் கோவலூர் பாடியாட கேட்டு நங்காய் நம் கொடி கொடிக்கிதுவோ நன்னை என்ன நரையூரும் பாடுவாள் நவேல்கென்றாவே. 18వ பாசுரம். கார்வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைதலமும் அடியினையும் கமலவண்ணம் பார்வண்ணா மடமங்கை பத்தர் வித்தர் பனிமலர் மேலு பாவைக்கு பாவம் செய்தேன் ஏர்வண்ணா என் பேதை என் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவன்றோ நிறை அளந்தார் நிற்குமாறே. 19వ పాసురం. మూతారావణములై ఆళవావై మాయన్ మొయ్య కలత్తు లిరువ பாலாஹா துங்கண்டும் அத்தாளு தன்னறி வழிந்தாளா வைக்கன்றாளு அணையரங்கா மாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய சொல்லிரையும் பேச கேளாளாள் பேர் பயடி தன் கிடைந்தை நகரும் பாடி பொத்தாமரை கரம் கயம் நீராடு போனாள் பொருவத்தாள் என் மகளுன் பொன்னும் மகதே. 20వ பாசுரம். தேராளும் வாழறக்கன் செல்வம் மாளவன் இலங்கை முன் மலங்க செந்தி யொல்கி போராளானாயிரம் தோழ்வானன் மாள ஒரு கடலை அரண் கடந்து பூக்குமிக்கா பாராளன் பாரிடந்து பாறையுண்டு பாருமிழந்து பாராளந்து பாறை ஆண்டா பேராளன் பேரோதும் பெண்ணை மல்மேல் பெரும் தவத்தல் என்றால் அல்லால் பேசலாமே. 21వ பாசுரம். மை வண்ணன் அருங்கில் குழல் வெண்தாளு மகரம் சேகுலை இருபாடா இலங்கியாடா ஐ வண்ண வெஞ்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார் கைவண்ணம் தாமரைவாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தமடியும் அந்த வண்ணத்தவர் நிலைமை கண்டு தோழி அவரை நாம் தேவர் என்றஞ்சினோமே. 22వ பாசுரம். நைவளமன்றாராய் நம்மை நோக்கா நாடினார் போல் இறையே நயங்கள் பின்னும் சேவளவிலேன் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடி கீழ் அணைய இப்பால் கைவளையும் மைகளையும் காணேன் கண்டேன் கனமகர கொலை இரண்டும் நாங்கு தோளும் எவள உண்டு எம்பெருமான் கோயில் என்றேற்கு இதுவன்றோ எழிலாளி என்றார் தாமே. 23వ பாசுரம். ஒள்ளுவோரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் வழிவளையும் மாநிறம் கொண்டார் எங்கே தெள் ஊரும் இளம் தெங்கில் தேரல் மாந்தி சேலுவகளும் திருவரங்கம் நம்மூர் என்னா கல் ஊரும் பைந்துளாய் மாலை யானை கனவிடத்தில் யான் காம்பன் கண்டு போத்து புள்ளூரும் கல்வா நீ போகேல் எம்பன் என்றாலும் இது நமக்கு ஓர் புலவி தானே. 24వ பாசுரம். இரு கையில் செங்குவை நில்லா எல்லே பாவம் இளங்குலி நீர் பெரும் பௌவம் மண்டியுண்டா பெருவையத்தா கருமைகள் ஒப்பருவண்ணம் பெரும் தருத்தரும் தவத்து முனிவர் சூழ் ஒரு கையில் செங்கு ஒரு கை மத்து ஆளி ஏந்தி உலகொண்டா பெருவாயர் எங்கே வந்து என் பொறுகையில் கண்ணீரரும்பா புலவி தந்து புனல் அரங்கம் ஊர் என்று போயினாரே. 25వ பாசுரம். மின்னலங்கு திருவுறவும் பெரிய தோளும் கரி முனிந்தா கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலறந்தா நருந்தளாய் மலரின் கீழே தளந்திலங்கு மகரம் கேஷே குலையும் காட்டி என்ன நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை யாழும் கொண்டு பொன்னலரந்தானரும் செருந்தி பொழில் நூடே புனலரங்கம் ஊரென்று போயினாரே.
26 பாசுரம். தேமரவு பொழிலிடத்தோ மலரந்த போதை தேனா தனே வாய் மடத்தொன் பெடையும் நீயும் பூமருவியின் தமரந்தோ பொறியிலாரந்தா அருகாலா சிறுவண்டே தொழுதேன் உன்னை ஆமரு நிறை மெய்யத்தா அமரர் கோமான் அணி அளந்தோர் நின்றான் உற்கின்றே சென்று நீ மருவி அம்லா தேவன் நின்று ஓர் மாத்து நின்னயந்தாள் என்று இரியையே இரும்பி இயம்பி காணே. 27 பாசுரம். செங்காலமண நாராயின்றே சென்று திருக்கண்ணபுரம் பொன்னு புக்கு என் செங்கண் மாளுக்கு எங்காத்தல் என் துணைவர்க்கு உரை தீயாக்கில் இது அப்பா தெமக்கு எம்பமில்லை நாளும் பைங்கான மீதெல்லாம் உனதேயாக்கா பலனா மீன் கவரந்து உண்ண தருவந்தந்தால் எங்கே வந்து இனிதிருந்துன் பேடையும் நீயும் இருநிலத்திலினி திம்பம் ஆய்தலாமே. 28 பாசுரம். தென்னிலங்கையரன் சிரதே அவுணன் மாளல் சென்றூலக மூன்றினையும் திரிந்தோர் தேரால் மண்ணிலங்கோ பாரதத்தை மாள ஊரந்தா வரையொருவின் மாக்களித்தை தோழியந்தன் பொன்னிலங்கு முலை கூவட்டில் போடி கொண்டு போக்காமை வல்லே நாய் புலவையாய்த்தி என்னிலங்கமெல்லாம் வந்திம்பதெம்மைத்தா எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பன் நானே. 29 பாசுரம். அன்றாயர் குலமகளு நகக்கரை எந்தன்னை அலை கடலை கடைந்தடைத்தா அம்மாந்தென்றே கொன்றா தூவலி அருகர் கோணை மாள கொண்டு சிலை வாயரந்து குளங்களைந்து என்றானை குன்ற எடுத்தா தோழி நானே விரிதிரை நீர் வெண்ணகரம் மறுவினாலும் நின்றானை தன் குழந்தை கிடந்த மாலை நெடியானை அடினாயே நினைந்திட்டேனே. 30 பாசுரம். மின்னும் மாமலை தவளம் மிகவண்ணா விண்ணவர் தம்பெருமானே அருளா என்று அன்னமாய் முனிவரோடு மரரேத்தா வருமறையை வெளிபடுத்தா அம்மான் தன்னை மன்னுமா மணிமாடா மங்கை வேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்னா பண்ணிய நூல் தமிழ் மாலை வல்லார் தோலை పలవినయ్యై మొదలరియా వల్లార్ తామే అని తిరుమంగయ్యాళ్వారు తిరునెడుందండకమును రచించారు. తిరునెడుందండకము సమాప్తము. తిరుమంగయ్యాళ్వారుల దివ్యపాద పద్మములకు నమస్కారములు.